திமுக ஆட்சியின் 2 ஆண்டு கால ஆட்சி தொடக்கத்தில் இருந்தே சட்டம் ஒழுங்கு நிலை குலைந்து போயிருந்தது. அதன் விளைவு மரக்காணத்தில் 22 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கிறார்கள். வேலை செய்து வெடி விபத்தில் இறந்தால் 3 லட்சம் ரூபாய், ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் 10 லட்சம் ரூபாய் என்று தமிழக அரசு அறிவிக்கிறது. இதை எந்த வகையில் சரி என்று எண்ணுவது என்று தெரியவில்லை. அரசுடைய நோக்கம் என்ன? மக்களை தவறாக வழிநடத்தி போதை பழக்கத்திற்கு ஆளாக்கி மது அடிமைகளாக விதவைகள் நிறைந்த மாநிலமாக தமிழகத்தை மாற்ற திமுக அரசு முடிவெடுத்திருக்கிறது. இதைத்தான் அவர்கள் திராவிட மாடல் அரசு என்கிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. திமுக 2 ஆண்டு கால ஆட்சி தொடக்கத்தில் இருந்தே சட்டம் ஒழுங்கு நிலை குலைந்து போயிருந்தது. அதை போலவே போதை கலாச்சாரம், கஞ்சா கலாச்சாரம் தமிழகத்திலே பரவலாக எல்லா மாவட்டத்திலும் தொடர்ச்சியாக நடந்தது. இதை விற்பனை செய்பவர்கள், மக்களிடம் இதை கொண்டு சேர்ப்பவர்கள் எல்லாம் திமுகவை சார்ந்தவர்கள் என்று எதிர்க்கட்சி தலைவர்களும் மற்ற கட்சியை சார்ந்தவர்களும் எவ்வளவு எடுத்து சொல்லியும் திமுக அரசு அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதன் விளைவு மரக்காணத்தில் 22 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தமிழக அரசு 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி, ஒரு உயிருக்கு விலையாக கள்ளச்சாராயத்தை விற்று அதன் மூலமாக அரசாங்கத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல் உருவாகி கள்ளச்சாராயத்தின் மூலம் 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சியில் இல்லாமல் இருந்து திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் திமுகவை சார்ந்தவர்கள் எல்லாம் முழுக்க எல்லா விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளிலும் மண் அள்ளுவதில் முதல் கள்ளச்சாராயம் விற்பது வரை, கஞ்சா விற்பது வரை, எல்லா வகையான லஞ்சம் பெறுவது, அனைத்து வகையான சட்ட விரோத செயல்களை காவல்துறையின் உதவியோடு செய்வது என்று செய்திருக்கிறார்கள். ஒரே நாளில் 35,000 லிட்டர் கள்ளச்சாராயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. 1000க்கும் மேற்பட்டோர்களை கைது செய்தோம் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் காவல்துறைக்கு இது தெரிந்திருக்கிறது, அரசுக்கும் இது தெரிந்திருக்கிறது. தெரிந்தே தொடர்ந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது கூச்சல் போட்ட பாடகர் கோவன் போன்றவர்கள், அதை போல மக்கள் நலனில் அக்கறை உள்ளவர்கள் என்று பாடி தெரிந்தவர்கள் எல்லாம் இன்று எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. மக்கள் ஆட்சி என்ற பெயரில் இப்பொழுது ஒரு குடும்ப ஆட்சி, வாரிசு ஆட்சி, மன்னர் ஆட்சியை விட சர்வாதிகார ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சர்வாதிகார ஆட்சியை மாற்றினால்தான் தமிழகம் மேம்படும் என்பதை தமிழக மக்கள் இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். வேலை செய்து வெடி விபத்தில் இறந்தால் 3 லட்சம் ரூபாய், ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் 10 லட்சம் ரூபாய் என்று தமிழக அரசு அறிவிக்கிறது. இதை எந்த வகையில் சரி என்று எண்ணுவது என்று தெரியவில்லை. போதை பழக்கத்திற்கு ஆளாக்கி மது அடிமைகளாக விதவைகள் நிறைந்த மாநிலமாக தமிழகத்தை மாற்ற திமுக அரசு முடிவெடுத்திருக்கிறது. இதைத்தான் அவர்கள் திராவிட மாடல் அரசு என்கிறார்களா என்ற கேள்வி எழுகிறது.